Good morning, children. Today we are going to see about organ systems in animals. So, living organisms are evolved from the simplest form to complex level of organization. So, first simplest form, that is unicellular organism தான் தோன்றுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருந்து தான் வந்து multicellular organism form ஆச்சு. So, like that the simplest form they can be evolved to complex level of organization. Cells are the basic fundamental unit of an organism. So already நம்ம படிச்சிருக்கோம் cells தான் வந்து basic unit of organism. These are grouped to form tissues, the tissues into organs, and the organs form the organ system, forming an entire organism. So நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பார்த்துருக்கோம், செல்ஸ் குரூப்டு டுகெதர் டு ஃபார்ம் த டிஷ்யூஸ். செல்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன ஃபார்ம் வந்து டிஷ்யூஸையும், டிஷ்யூஸ் வந்து ஆர்கன்ஸையும், then organs organ system, then finally the organ system forming a organism, ஒரு என்டையர் ஒரு உயிரியை வந்து தோற்றுவிக்குது. The different organs and organ system of an organism function by depending on one another with harmonious coordination. ஸோ ஒவ்வொரு ஆர்கனும் ஆர்கன் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபங்க்ஷன் ஒவ்வொன்றும் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து கோஆர்டினேட் ஒத்துழைச்சி அதனுடைய ஃபங்க்ஷனை செஞ்சால் தான் வந்து ஒரு ஆர்கனிசம் வந்து நல்லா வந்து ஒர்க் பண்ண முடியும். When we ride a bicycle, our muscular system and skeletal system work together. ஸோ அது மாதிரி நம்ம பைசைக்கிள் ரைட் பண்ணுறோம், பைசைக்கிள் ஓட்டும் போது என்ன செய்யுதுன்னா அவர் மஸ்குலர் சிஸ்டமும் நம்மளுடைய ஸ்கெலிட்டல் சிஸ்டமும் தே ஆர் ஒர்க் டுகெதர் டு மூவ் அவர் ஆர்ம்ஸ் ஃபார் ஸ்டியரிங் அண்ட் லெக்ஸ் ஃபார் பெடலிங். ஸோ ஸ்டியரிங்க்கு வந்து நம்மளுடைய ஆர்ம்ஸை மூவ் பண்ணுறதுக்கும், பெடலிங்க்கு வந்து நம்ம லெக்ஸ் இது பண்ணுறதுக்கும், தென் நம்ம மஸ்குலர் சிஸ்டமும் அண்ட் ஸ்கெலிட்டல் சிஸ்டமும் தே ஆர் கோஆர்டினேட் ஈச் அதர், ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஒன்று ஒத்துழைச்சு ஒர்க் பண்ணுது. அவர் நர்வஸ் சிஸ்டம் டைரக்ட்ஸ் அவர் ஆர்ம்ஸ் அண்ட் லெக்ஸ் டு ஒர்க். அது மட்டும் இல்லாத நம்ம நர்வஸ் சிஸ்டம் நம்மளோட ஆர்ம்ஸை வந்து டைரக்ட் பண்ணுறது, அது லெக்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இது வருது. நெக்ஸ்ட் சைமல்டேனியஸ்லி respiratory, digestive and circulatory system work to produce energy to the muscles. இந்த மாதிரி respiratory, digestive and circulatory system they give energy to the muscles. நம்ம muscles தேவையான எனர்ஜியை தருது. All the system work together in coordination to maintain the body in homeostatic condition of an organism. இது மாதிரி எல்லா சிஸ்டமும், எல்லா ஆர்கன் சிஸ்டமும் they are work together, கோஆர்டினேஷனோட ஒர்க் பண்ணி நம்மளுடைய பாடியை வந்து மெயின்டைன் பண்ணுது, அதாவது ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுது. தட் இஸ் ஹோமோஸ்டாட்டிக் கண்டிஷன் ஆஃப் அன் ஆர்கானிசம். ஆர்கன் அண்ட் ஆர்கன் சிஸ்டம் ஹேவ் appeared first in the phylum Platyhelminthes and continues till mammal. ஸோ அந்த ஆர்கன் சிஸ்டம் வந்து ஃபர்ஸ்ட் எந்த ஃபைலத்தில் ஃபார்ம் ஆச்சுன்னா Platyhelminthes. ஸோ ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க ஃபைலம், அந்த ஃபைலத்தில் Platyhelmintesல the ஆர்கன் சிஸ்டம் ஃபர்ஸ்ட் அப்பியர் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எது வரைக்கும் கண்டினியூ ஆச்சுன்னா டில் மேமல்ஸ் வரைக்கும் வந்து ஆர்கன் சிஸ்டம் ஃபார்ம் ஆச்சு. சிமிலர் குரூப் ஆஃப் செல்ஸ் ஃபார்ம் டிஷ்யூஸ் லைக் muscle tissue, nervous tissue, etc. So group of cells form the tissues, already you know. Like that the tissues, muscle tissue, nervous tissue, இந்த மாதிரி வந்து tissues பார்த்தீங்கன்னா muscle tissue, nervous tissue வந்து இது மாதிரி நிறைய tissues வந்து ஃபார்ம் ஆகுது. Tissues are organized to form the organs like heart, brain, etc. So tissues சேர்ந்து it can form the organs like heart, brain. So then two or more organs together form organ system and perform common function. ஸோ இது மாதிரி ரெண்டு மூணு ஆர்கன்ஸ் சேர்ந்து இட் ஃபார்ம் த ஆர்கன் சிஸ்டம். இந்த ஆர்கன் சிஸ்டத்து ஒவ்வொருத்துக்கும் ஒரு பர்டிகுலர் ஃபங்க்ஷன் இருக்குது, லைக் டைஜஷன், சர்க்குலேஷன், then nerve impulse transmission in coordination via the digestive system, then nerve impulse அதாவது வந்து நம்மளுடைய தூண்டல்களை எடுத்துன்னு போகிறது, நரம்பு வழியாக வந்து தூண்டல்களை எடுத்துன்னு போகிறது, then digestive system, next circulatory system, nervous system respectively. These are the organ systems. Division of labor is found among the various organ systems. So ஒவ்வொரு ஆர்கன் சிஸ்டம் எடுத்துனா அதில் நிறைய ஆர்கன்ஸ் வந்து வேரியஸ் ஆஃப் ஆர்கன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆர்கன் சிஸ்டத்துக்கும் ஒரு பர்டிகுலர் ஃபங்க்ஷன் இருக்கும். In this chapter we shall learn about the structure and function of various organ systems like digestive system, excretory system and reproductive system in human beings. So இந்த லெசனில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், digestive system, excretory system and reproductive system in human beingsல வந்து அந்த ஆர்கன் சிஸ்டத்தையும் அதனுடைய
ஃபங்க்ஷன்ஸையும் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் யூ see the tabular column organ systems in animals. So organ system, various organ system in human beings இருக்கிற various organ system பார்க்க போகிறோம். See that first one organ system, second one என்னென்ன organs இருக்கு, next அதனுடைய functions என்ன. First you see the integumentary system. integumentary systemனா organs என்னென்ன இருக்கும், skin and skin glands, skinல இருக்கிற அந்த oil glands, okay, sebaceous glands, sweat glands எல்லாம் இருக்கு இல்லையா, அதான் skin and skin glands. ஸோ அதான் ஆர்கன்ஸ். தென் அதனுடைய ஃபங்க்ஷன் என்னென்னா ப்ரொடெக்ஷன் அண்ட் எக்ஸ்கிரியேஷன், ப்ரொடெக்ட் பண்ணுறது அண்ட் எக்ஸ்கிரியேட் பண்ணுறது. எக்ஸ்கிரியேட்னு ஸ்வெட்டை வந்து வெளியேற்றுது இல்லையா, அதுதான் எக்ஸ்கிரியேஷன். செகண்ட் ஆன் ஆர்கன் சிஸ்டம் வந்து ஸ்கெலிட்டல் சிஸ்டம். ஸ்கல், தென் வெர்டிபிரல் காலம், ஸ்டோனம், கிரிடில்ஸ் அண்ட் லிம்ஸ். ஸோ ஸ்கல் தெரியும் இல்லையா, மண்டையோட இருக்கு, அது வெர்டிபிரல் காலம், பேக் போன் இருக்காது. ஸ்டோனம்னா பிரிஸ்ட் போன், மார்பு எலும்பு. தென் கிரிடில்ஸ்னா வேஸ்ட்டு, போன் அரவுண்ட் த வேஸ்ட், வேஸ்ட்னா வந்து இடுப்பு சுற்றி இருக்கிற அந்த எலும்பு. தென் லிம்ஸ்னா ஹேண்ட் அண்ட் லெக்ஸ் ரெண்டு சேர்ந்து தான் லிம்ஸ். இதெல்லாம் வந்து ஸ்கெலிட்டல் சிஸ்டத்தில் இருக்கிற ஆர்கன்ஸ். ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிவ் சப்போர்ட், ஷேப் அண்ட் ஃபார்ம் டு த பாடி. ஸோ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் தருது ஸ்கெலிட்டல் சிஸ்டம், ஷேப் தருது. ஸோ நம்மளோட மொத்த பாடியும் வந்து ஃபார்ம் பண்ணுறது எதுதான், ஸ்கெலிட்டல் சிஸ்டம் தான். நெக்ஸ்ட் ஆர்கன் சிஸ்டம் வந்து மஸ்குலர் சிஸ்டம். ஆர்கன்ஸ் வந்து மசில் ஃபைபர்ஸ். ஸோ வாட் இஸ் த ஃபங்க்ஷன், கான்ட்ராக்ஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் ஆஃப் ரிசல்ட்டிங் த மூவ்மெண்ட். while movement the muscle fibers can be contract and relax. நம்ம மூவ்மெண்ட் பண்ணும்போது மசில் ஃபைபர்ஸ் வந்து சுருங்கி விரியதுனால தான் நம்மளால் என்ன செய்ய முடியுது, மூவ்மெண்ட் பண்ண முடியுது. தென் நர்வஸ் சிஸ்டம், பிரைன், ஸ்பைனல் கார்ட் அண்ட் நர்வ்ஸ். ஸோ பிரைனு, ஸ்பைனல் கார்ட் தண்டு வடம் சொல்லுவோம். தென் நர்வ்ஸ் தான் இதனுடைய ஆர்கன்ஸு. ஸோ வாட் இஸ் த ஃபங்க்ஷன், கண்டக்ஷன் ஆஃப் த நர்வ் இம்பல்ஸ். நர்வ் இம்பல்ஸை வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து ஆர்கன்லேருந்து பிரெயினுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், கல் குத்துது இல்லை முள் குத்துதுன்னா உடனே அந்த வலியை வந்து உடனே வலிக்குதுன்னு கால் எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த உணர்ச்சி வந்து பிரெயினுக்கு கடத்துது எது, அது நர்வஸ் சிஸ்டம் மூலிய தான். தென் சர்க்குலேட்டரி சிஸ்டம். சர்க்குலேட்டரி சிஸ்டத்தில் ஹார்ட்டு, பிளட் அண்ட் பிளட் வெசல்ஸ். தென் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி கேஸஸ், nutritive substances and waste products. So what is the function, transport of respiratory gases, that is during respiration. So என்ன செய்யும், டிரான்ஸ்போர்ட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி கேஸஸ்னால் ஆக்சிஜன் எடுத்துன்னு போகிறது, அங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு எடுத்துன்னு வருது. தென் அலாங் வித் த ஃபுட்டோடு சேர்த்து நியூட்ரிட்டிவ் சப்ஸ்டன்சஸ், நியூட்ரியன்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. தென் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டத்துடைய ஃபங்க்ஷன். தென் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னா respiratory tract and the lungs. Respiratory tract na, that is alveoli, then bronchiole, bronchus, இதெல்லாம் ஒரு பின்னாடி பார்ப்பீங்க, அதெல்லாம் சேர்ந்து தான் respiratory tract. Then lungs, what is the function, breathing, that is inhaling and exhaling. Next digestive system, digestive tract and the digestive glands. டைஜஸ்டிவ் ட்ராக்டும் கீழே படுவோம். டைஜஸ்டிவ் ட்ராக்ட் பாருங்கள், அதை ஃபுட் பைப்பு ஃபுல்லாக வருதுலையே, அந்த அலிமெண்ட்ரி கெனால் ஃபுல்லாக அதுதான் டைஜஸ்டிவ் ட்ராக்டு. தென் டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ்னால் வந்து செலிவரி கிளாண்ட், கேஸ்ட்ரிக் கிளாண்ட், பேன்க்ரியாஸ், லிவர், இன்டெஸ்டினல் கிளாண்ட்ஸ், இதெல்லாம் வந்து டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ். வாட் இஸ் த ஃபங்க்ஷன், டைஜஷன், அப்சார்ப்ஷன் அண்ட் எஜெஷன். ஸோ டைஜஸ்ட் பண்ணுறது, சாப்பிட்ற ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணுது. தென் அதில் இருக்க நியூட்ரியன்ட்டை அப்சர்வ் பண்ணுறது. Then ejectsனா remove of the waste material. That is the function of digestive system. Next excretory system organs, kidneys. Already lower classல படிச்சிருப்பீங்க, kidney, ureter, urinary bladder and urethra. Then function elimination of the nitrogenous waste products. Removal of the nitrogenous, nitrogen containing waste product like urea, uric acid. Okay, அது மாதிரி வந்து அதான் nitrogenous waste products. Then reproductive system organs பார்த்தீங்கன்னா testes in male and ovary in female. Gamete formation and development of secondary sexual character. Gamete formation means that is the male reproductive organ, female reproductive organ வந்து they can produce the gametes. Then development of secondary sexual characters. Next one is sensory system. Sensory system organs பார்த்தீங்கன்னா eyes, nose, ears, tongue and skin. These are the organs in sensory system. What is the function for sight,
smell. So eyes உடைய function வந்து side பார்க்கிறதுக்கு இல்லையா. nose வந்து smelling-க்கு, ears வந்து for hearing-க்கு, tongue for taste, skin for touch. These are the functions for sensory system. Then last one, endocrine system. Endocrine system containing the glands. So endocrine glands, what are the organs? Pituitary, thyroid gland, parathyroid, adrenals, pancreas, pineal body, thymus and reproductive glands. These are the organs in endocrine system. Then see the function, coordinate the functions of all organ systems. So எல்லா organ systemத்தையும் வந்து இதுதான் வந்து coordinate பண்ணி எல்லாத்தையும் வந்து ஒழுங்கு பண்ணுது. அதனால this is endocrine system வந்து they have the organs and the functions. See children, here today's assignment, you write this tabular called organ system in animals. In the tabular call write பண்ணி send பண்ணுங்க. Thank you children. Have a nice day.